இன்றைக்கி வந்து ஃப்ரைடேனாலே நான் ஹாப்பியாகிடுவேன். பிகாஸ் நெக்ஸ்ட்டு 2 டேஸ் வந்து என் பையனுக்கு லீவு. என்ன மாதிரி யாரெல்லாம் வந்து ஃப்ரைடே இருந்தால் ரொம்ப ஹாப்பியாக ஆவீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். வெசல் வாஷிங் நம்மளுக்கு பிடிக்காத விஷயம். ஸோ ரொம்ப நாள் கனவு கழித்து நான் வந்து டிஷ்வாஷர் வந்து வாங்கினேன். இது வாங்கி நியர்லி 1.5 month மேலே ஆகிடுச்சு. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க டிஷ்வாஷர் வந்து இந்தியன் ஹோம் குக்கிங்க்கு செட்டே ஆகாதுன்னு. பட் அப்படிலாம் இல்லைங்க. ஒரு காலம் கழித்து எல்லா வீட்லேயும் இருக்கும். பிகாஸ் அவ்வளோ நீட் இருக்குது. ப்ளஸ் யூஸ்ஃபுல்லும் கூட. நம்ம மெய்டுக்கு வந்து 3000 5000 கொடுக்குறதுக்கு நம்ம வந்து டிஷ்வாஷர் வாங்கிடலாம். ப்ளஸ் வந்து பெங்களூர் ரொம்ப எக்ஸ்பென்சிவ். ஸோ அதனால் டிஷ்வாஷர் தான் பெஸ்ட்டுன்னு சொல்லி நான் வாங்கிட்டேன். ஈவினிங் பார்க்குக்கு போனோம். பெங்களூரில் பார்த்திங்கன்னா நிறைய பார்க் இருக்குது. கண்ணு கெட்டுற தூரம்லாம் இங்கே நிறைய பார்க் இருக்கும். பட் மழை ஸ்டார்ட் ஆனதுனால உட்கார முடியல. அட்லீஸ்ட் ஃபோட்டோவாவது எடுக்கலாம்.